தமிழ் டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நல்ல 4 பேர் இருக்கும்போது சத்தமா ஏன் போடுவாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்ம ஒரு கேலி குத்து ஆயிடுறோம். இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்கும். என்னடா அது கொஞ்சம் கூட மேனர்ஸ் தெரியாம இப்படி சத்தமா ஏப்ப விடுறாங்களே அப்படின்னு நினைச்சுப்பாங்க. மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத காட்டிலும் நமக்கு ஏன் அடிக்கடி இந்த மாதிரி சத்தமா நம்ம ஏன் ஏப்ப விடுறோம் அப்படிங்கறத பத்தி நம்ம கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். பொதுவா நம்ம நல்லா ஏப்பம் விட்டோம்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னாக்க, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நல்லா டைஜஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா ஜீரணம் ஆயிடுச்சு, அதனாலதான் நம்ம ஏப்ப விடுறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா நமக்கு உடம்புல ஏற்படுற சில கோளாறுகள்னாலையும் இந்த மாதிரி அடிக்கடி நமக்கு ஏற்படுது. இப்ப நம்ம ரேரா ஏப்ப விட்டோம்னா பரவாயில்ல, ஆனா அடிக்கடி நமக்கு இந்த மாதிரி ஏப்ப விட்டோம்னாக்க உடம்புல ஏதோ ஒரு கோளாறு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். சரி, எதனால நமக்கு அடிக்கடி ஏப்பம் வருது அப்படிங்கிற காரணங்களை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். முதலாவதா பாத்தீங்கன்னா நம்ம அதிகமா கொழுப்புச்சத்து நிறைஞ்ச ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம சாப்பிடும் போது கூட இந்த மாதிரி சத்தமா நம்ம ஏப்ப விடுவோம். இப்ப ஆயில்ல ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ், சீஸ், பர்கர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்றது நல்லது. இது மாதிரி நம்ம அதிகமா கொழுப்புச்சத்து இருக்கிற ஐட்டம்ஸ் சாப்பிடும்போது கூட நம்மளுக்கு அடிக்கடி ஏப்பம் ஏற்படுது. இரண்டாவதா, சரியான நேரத்துக்கு நம்ம உணவு எடுத்துக்கலன்னா கூட நமக்கு அடிக்கடி ஏப்பம் ஏற்படும். இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு லஞ்ச் சாப்பிடுவாங்க. இது மட்டும் இல்ல, நம்ம எந்த பிரேக்ஃபாஸ்டோ இல்ல லஞ்சோ டின்னரோ எதுவா இருந்தாலும் நம்ம சரியான நேரத்துக்கு நம்ம சாப்பிடணும். அப்படி சரியான நேரத்துல நம்ம சாப்பிடலாம் கூட நமக்கு அடிக்கடி ஏப்பம் ஏற்படும். மூன்றாவதா, சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஆபீஸ் கிளம்பும் போது ரொம்ப டென்ஷனா ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப வேகமா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வேகமா சாப்பிடும்போது என்ன ஆகுது பாத்தீங்கன்னாக்க, நம்ம சாப்பிடும்போது ஓரளவுக்கு காத்து நம்ம வாய் வழியா நம்ம உடம்புக்கு போய் சேருது. இந்த மாதிரி வேகமா சாப்பிடும்போது காத்து உள்ள போறதுனால கூட நமக்கு அடிக்கடி ஏப்பம் ஏற்படும். சோ முடிஞ்ச வரைக்கும் மார்னிங் டைம்ல பிரேக்ஃபாஸ்டுக்குன்னு ஒரு டைம் தனியா ஒதுக்கிட்டு மெல்லமா நல்ல லெஷரா ஸ்லோவா சாப்பிட ட்ரை பண்ணுங்க. நான்காவதா பாத்தீங்கன்னாக்க, இப்போ நைட் டைம்ல மெயினா கேஸ் ஏற்படுத்தக்கூடிய உணவு ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிடுறது தவிர்க்கணும். இப்ப ப்ராக்கோலி இல்லைன்னா இப்ப முளைக்கட்டின பயிறு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடுறது அவாய்ட் பண்றது நல்லது. இது மூலமா கூட நமக்கு அடிக்கடி ஏப்பம் ஏற்படணும். சோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ அவாய்ட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னாக்க, இப்ப இந்த மாதிரி வயிற்று புண்ணு சில பேருக்கு எல்லாம் இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி ஏப்பம் அதிகமா ஏற்படும். உங்களுக்கு வயிற்று வலி இருக்கும், இல்ல வயிற்று எரிச்சல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னாக்க உடனடியா டாக்டர் கிட்ட காமிக்கிறது நல்லது. சோ இந்த மாதிரி வயிற்று புண்ணு இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு ஏப்பம் ஏற்படும். அடுத்து மலச்சிக்கல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். காலையில எழுந்த உடனே நம்மளுக்கு பவல் மூவ்மெண்ட் சரியா இருக்கணும். நம்மளுக்கு டாய்லெட் வரல அப்படின்னாக்க இமிடியேட்டா நம்ம டாக்டர் கிட்ட காமிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏதோ சில நாள் வரலன்னா பரவாயில்ல, பட் கண்டினியூஸா ரெகுலரா உங்களுக்கு இந்த மாதிரி மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்க டாக்டர் கிட்ட இமிடியேட்டா காமிச்சுக்கணும். இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட நமக்கு அடிக்கடி ஏப்பம் ஏற்படும். அடுத்து பாத்தீங்கன்னாக்க, இப்ப உங்களுக்கு சில பேருக்கு ஃபேமிலி ப்ராப்ளமோ இல்லைன்னா ஆஃபீஸ் டென்ஷன், இந்த மாதிரி பல காரணங்கள்னால நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி டிப்ரெஷனோ இல்ல ஸ்ட்ரெஸ்ஸோ இந்த மாதிரிலாம் மன ரீதியான ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா கூட நமக்கு அடிக்கடி ஏப்பம் ஏற்படும். சோ யோகா இல்லைன்னா மெடிடேஷன் அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்றது நல்லது. கடைசியா, அஜீரண கோளாறு. சாதாரணமா நமக்கு ஏப்பம் வருதுனாலே நம்ம நல்ல சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆயிடுச்சு, அதனாலதான் நமக்கு ஏப்பம் வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அஜீரண கோளாறு இருந்துச்சுன்னா கூட நமக்கு அடிக்கடி ஏப்பம் ஏற்படும். இந்த மாதிரி உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னும் போது ஒரு சிம்பிள் ஹோம் ரெமெடி, இஞ்சி சாறை எடுத்து நம்ம ஓரளவுக்கு 1/2 டம்ளர் அது மாதிரி சாறு எடுத்து ஜூஸ் குடிச்சிங்கனாக்க, எப்பெல்லாம் இந்த ப்ராப்ளம் வருதோ அப்போ ஒரு 1/2 டம்ளர் இஞ்சி ஜூஸ் குடிச்சிங்கனாக்க உங்களுக்கு இம்மிடியேட்டா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறது கியூர் ஆகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.